ஹாய் கைஸ், இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டோட தான் வந்திருக்கேன். இத்தனை நாளாக கிச்சனில் இந்த கிளாத்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே இது தேவைப்படாது. ஏன்னா நான் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுதான் ஹாப்பி பிளானட்லேருந்து ரீயூசபிள் கிச்சன் டவல். இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி. ஜஸ்ட் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே இருக்கிற டவலை 1 by 1 எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பேக் சைடில் அவங்களே ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது ஜஸ்ட் பீல் ஆஃப் பண்ணிட்டு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளான இடத்துல வாலில் ஸ்டிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அப்போ ஒவ்வொன்றா எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். எனக்கு கம்ஃபர்டபுளான இடத்துல நான் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டான லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரீயூசபிள் கிச்சன் டவல் பார்க்கறதுக்கு டிஷ்யூ மாதிரியே இருக்குல்ல, ஆனா இது டிஷ்யூ கிடையாது. நல்ல திக் கிளாத்ல எவ்வளவு இழுத்தாலும் கிளியாத மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம கிச்சன்ல தெரியாம பால் கொட்டுறது, டீ கொட்டுறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்போம். அதுக்கேற்ற சூப்பரான ப்ராடக்ட் தான் இது. ஜஸ்ட் இந்த மாதிரி வைப் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு அகைன் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த காட்டன் டவல்ல அதிகமா அப்சர்ப்ஷன் இருக்கிறதுனால நம்ம டீ, பால் இந்த மாதிரி எது கொட்டினாலுமே சீக்கிரமா அப்சர்வ் பண்ணிருது. இந்த பாக்ஸ்ல டோட்டலா 20 டவல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டவல்லையுமே நம்ம 100 டைம்ஸ் வரைக்கும் வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம கிச்சன்ல ஏற்படுற எல்லா விதமான கரையுமே நம்ம இது யூஸ் பண்ணி கிளீன் பண்ணிக்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப், அடுப்பு, கிச்சன் செல்ஃப்னு சொல்லிட்டு இது யூஸ் பண்ணி எல்லாமே சூப்பரா கிளீன் பண்ணிடலாம். பாருங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு கிளியரா இருக்குன்னு சொல்லிட்டு. இதே நம்ம நார்மல் கிளாத் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவ்வளோ பேட் ஸ்மெல் அடிக்கும். ஆனா இதுல எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்ல, சூப்பரா இருக்கு. வாஷ் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி காய போட்டா போதும், சீக்கிரமா காஞ்சது. அதை எடுத்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் ஜஸ்ட் 200 rupeesக்கு ஹாப்பி பிளானட் வெப்சைட்லயும் அமேசான்லயும் அவைலபிளா இருக்கு. அவங்களோட பேஜ் கீழே டேக் பண்றேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.